தும்மல் ஏன் வருகின்றது? தும்மலை பற்றி முரண்பாடான நம்பிக்கைகள் வழக்கத்தில் உள்ளன. சிலர் தும்மல் வருவதை நல்ல சகுனமாக எடுத்துக் கொள்கின்றனர். சிலர் இதை அமங்கலமாக கருதுகின்றனர். நமது நாட்டில் ஒருவர் வீட்டிலிருந்து கிளம்பும் போது யாராவது முன்பக்கத்தில் இருந்து தும்மினால் அதை கெட்ட சகுனமாக எடுத்துக் கொள்கிறார்கள். இதே தும்மல் பின்பக்கத்தில் இருந்து வந்தால் நல்ல சகுனமாகி விடுகிறது. அதே போல வலது புறத்திலிருந்து கேட்கும் தும்மல் நல்லதையும் இடது புறத்திலிருந்து வரும் தும்மல் கெடுதையும் விளைவிக்குமாம். தும்மல் வருவதால் உடலில் புகுந்துள்ள கெட்ட ஆவிகள் வெளியேறி விடுகின்றன என்பது பண்டைய ரோமானியர்களின் நம்பிக்கை. தும்மலை மரணத்தின் அறிகுறியாக நினைத்த காலமும் இருந்தது. யாருக்காவது தும்மல் வந்தால் கடவுள் உன்னை காப்பாராக என்று வாழ்த்துவது வழக்கம். தும்மலை பற்றி இவ்வகையான கருத்துக்கள் மூட நம்பிக்கைகள் அடிப்படையிலேயே எழுந்தன. இவை உண்மையை ஆதாரமாக கொண்டவை அல்ல. விஞ்ஞான நோக்குடன் பார்த்தால் தும்மல் வருவது என்பது உடலின் பிரதிபலிப்பு செயலால் நிகழ்கின்றது என்பதை அறியலாம். இந்நிகழ்ச்சி நம்மை அறியாமலேயே நடைபெறுகிறது. மூக்கிலுள்ள மக்யூசவ்வின் நாடிகளின் வேகம் ஏற்படும் போது அங்கே ஒருவிதமான திணவு எடுக்கிறது. இத்திணவின் விளைவாக தும்மல் வருகின்றது. தும்மும் போது மூக்கிலிருந்தும் வாயிலிருந்தும் காற்றானது வேகமாக வெளியேறுகிறது. ஜலதோஷம் வரும் போதுதான் பெரும்பாலும் மக்யூசவ் நாடிகள் வீக்கமடைகின்றன. சில சமயங்களில் ஏதாவது ஒரு பொருள் மூக்கினுள் செல்ல நேர்ந்தால் இந்த நாடிகளில் குறுகுறுப்பு உணர்ச்சி உண்டாகி அப்பொருள் தும்மலுடன் வெளியேற்றப்படுகின்றது. ஆம், தும்மல் வந்தால் உடல் முழுவதிலும் அதிர்ச்சி போன்ற உணர்ச்சி ஏற்படுகின்றதல்லவா? ஏனென்றால் தும்மும் போது வெளித்தள்ளப்படும் காற்றின் வேகம் மணிக்கு 160 கிலோமீட்டர் என்ற அளவில் இருக்கும். அந்த நேரத்தில் உடல் நடுங்குகின்றது. கண்கள் தாமாக மூடிக்கொள்கின்றன. தும்மல் வெளிப்பட்ட பிறகு உடலில் ஒரு விதமான புத்துணர்ச்சி உண்டாகின்றதல்லவா? தலையில் பளு குறைந்து போன மகிழ்ச்சியும் ஏற்படுகின்றது. ஒரு சிலர் மூக்குப்பொடி போன்ற புகையிலை சார்ந்த பொருளை மூக்கினுள் உறிஞ்சி செயற்கையாக தும்மலை வரவழைக்கின்றார்கள். ஆனால் இம்முறை உடலுக்கு கெடுதியை விளைவிப்பதாகும். எனவே நாம் இனி யாரும் தும்மினால் அதனை நாம் கெட்ட சகுனமாக ஏற்றுக்கொள்ள முடியாது.